ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சாஃப்ரா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாவக்காய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்குமே பாவக்காய் பிடிக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பாவக்காய் ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னா இந்த ரெசிபியை பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பித்தோம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கிட்டு ரவுண்டாக அதுக்குள்ளே ஒரு விதை இருக்கும். அந்த விதையை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இதேமாரி எல்லாத்துலேயும் அந்தமாரி ரிமூவ் பண்ணி எடுத்து கழுவினதுக்கப்புறம் கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணிலாம் இல்லாமல் நல்லா மசாலா பாவக்காயில் ஒட்டான எண்ணெயில் பாவக்காய் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான். சுவையான பாவக்காய் சிப்ஸ் ரெடி. நல்லா மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். சாஃப்ரா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக்